பிரபு சிங்காரம் பிரபு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு இன்னைக்கு, பாத்துக்கோங்க. ஓகே. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणी. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण. डिवोटीज. हरे कृष्ण माताजी. सिंगारम प्रभु वंदिरुक्कार. प्रभु वेलकम प्रभु. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. बालाजी प्रभु ஷேர் பண்றீங்களா? பண்றேன் மாதாஜி. அத்தியாயம் 18 மோட்ச சந்நியாச யோகம், துறவரத்தின் முழுமை. இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 17 அத்தியாயங்களில் விவரிக்கப்பட்ட விஷயங்களின் சுருக்கம் தான் இந்த சாப்டர். இது வெவ்வேறான விஷயங்களை தெளிவாக்கிக் கொள்ள இங்க மறுபடியும் அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. அதை தெளிவாக்கிக் கொள்ள விரும்புகிறார். அதாவது துறவு அப்படின்னா என்ன, சந்நியாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். அதை தெளிவாக்கி கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறார். அது என்ன அப்படின்னு நம்ம ஸ்லோகத்துக்குள்ள போய் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. अर्जुन उवाच सन्न्यासस्य महाबाहो तत्त्वम् इच्छामि वेदितुम् त्यागस्य ऋषिकेश पृथक् केशिनिसूदन. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. சோ இங்க ரெண்டு விதமா பகவானை பெருமைப்படுத்துகிறார். ரிஷிகேஷ அப்படின்னா புலன்களின் அதிபதி, நம்முடைய புலன்களை எல்லாம் வழிநடத்துபவர் பகவான் கிருஷ்ணர். கேசி அப்படின்னா கேசி அப்படிங்கிற அசுரனை, குதிரை அரக்கனை கொன்றவர். சோ இது ரெண்டத்தையும் சொல்லி பகவானை பெருமைப்படுத்துகிறார். சோ தியாகம் அப்படின்னா என்ன, சந்நியாசத்தின் நோக்கம் அப்படின்னா அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறார். தியாகம் அப்படின்னா துறவு. சோ வாழ்வின் துறவு நிலை சந்நியாசம். சோ இது ரெண்டையும் விளக்கி சொல்லுங்க அப்படின்னு இந்த கொஸ்டினை பகவான் கிட்ட வச்சிருக்கிறார். பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அடுத்த ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ணா.
ஸ்ரீ பகவானுவாச்ச காம்யானம் கர்மணாம் ஞாசம் சந்நியாசம் கவயோ விதுக சர்வ கர்ம பலத்யாகம் பிராசுஸ்தியாகம் விசக்ஷனா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர் அப்படின்னு இங்க பகவான் நமக்கு பதில் சொல்லியிருக்கிறார். சந்நியாசம் அப்படின்னா ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களையே செய்யாம இருக்கிறது, அது சந்நியாசம். சோ இப்ப நம்மளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம பலநோக்கு கர்மங்கள் நம்ம செய்வோம். ஏதாவது ஒண்ணு வேண்டிக்குவோம், ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா நம்ம நம்மளுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட போய் வேண்டிக்கிட்டு நான் இதை செய்யறேன், எனக்கு இது நடந்தா நான் இதை செய்யறேன் அப்படின்னு அந்த செயல்கள் இருக்கு பாத்தீங்களா, பலநோக்கு செயல்கள். அந்த ஆசைகளையே அந்த செயல்களையே செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் யார்? நம்மள செயல்கள் செய்யாம இருக்க மாட்டோம் இல்லைங்களா? அப்போ செய்யாமல் இருக்கிறவர்கள் யார் அப்படின்னா சந்நியாசிகள். அது சந்நியாசம், அந்த செயல்களையே செய்யாமல் இருக்கிறது. அப்போ செயல்களின் பலன்களை துறப்பது, அந்த ஃப்ரூட்ஸ் அத ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்னுடைய அந்த பலன்களை பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது அப்படிங்கிறது தியாகம் அப்படி என்று சொல்லப்படுகிறது. சோ பலன்களுக்காக செயல்கள் செய்யக்கூடாது. ஆசைகளால் தூண்டப்பட்டு யாகம் செய்வதை நாம் நிறுத்த வேண்டும். ஏதாவது வேண்டிக்கிட்டு எனக்கு ஆண்மகவு வேண்டும், எனக்கு பதவி வேண்டும், எனக்கு நிறைய ஐஸ்வர்யங்கள் வேண்டும் அப்படின்னு யாகங்கள் செய்வதை நிறுத்த வேண்டும். சோ இந்த மாதிரி செயல்கள் செய்வதையே நிறுத்துவது யாருனால முடியும்? சந்நியாசிகளால் முடியும். பலன்களை துறப்பது வேணா நம்ம பகவானுக்கு அர்ப்பணிக்கலாம். சோ இந்த மாதிரி ஆன்மீக முன்னேற்றத்திற்காக செய்யப்படும் யாகங்களை நிறுத்தக்கூடாது. ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக செய்யும் யாகங்களை நிறுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா. தியாஜ்யம் தோசவதித்யேகே கர்ம பிராகுர்மனீஷின யக்ஞதானவத கர்ம நத்யாஜ்யமிதி சாவரே. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். சில பேர் கைவிடணும் அப்படின்னு சொல்றாங்க. யாகங்கள் செய்வதை, பலநோக்கு செயல்கள் செய்வதை தோஷமாக எண்ணி கைவிட்டு விட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சில வகையான யாகங்கள், தானங்கள், தவத்தை என்றுமே கைவிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு விஷயம், பலநோக்கு செயல்களை கைவிட வேண்டும், அதுக்காக செய்யப்படுகின்ற யாகங்களை கைவிடணும். ஆனா யாகம், தானம், தவம் இந்த செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுதான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ மிருக பலி எல்லாம் சத்தியோகத்திலே மிருக பலியை கொடுத்துதான் யாகங்கள் எல்லாம் செய்தார்கள். அந்த மாதிரி யாகங்கள் செய்யப்படக்கூடாது அப்படின்னு அதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யக்ஞதான தப கர்ம நத்யாஜ்யம் கார்யம் ஏவ தத் யக்ஞோ தானம் தபஸ்சைவ பாவனானி மனீஷினாம். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகிறது. சோ இப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு எதற்காக யாகத்தை நிறுத்தக்கூடாது, தானத்தை நிறுத்தக்கூடாது, தவத்தை நிறுத்தக்கூடாது. அது ஆத்மாக்களையே தூய்மைப்படுத்தும் தன்மை வாய்ந்தவை. அதனால அவற்றை துறக்க கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா விவாக யக்னம். இப்போ நம்ம கல்யாணம் பண்ணும்போது யக்னங்கள் செய்து நம்ம தீ மூட்டி, நெருப்பு மூட்டி யக்னங்கள் செய்துதான் நம்ம விவாக யக்னங்கள் செய்கின்றோம். அதை நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியாது இல்லைங்களா? அதையெல்லாம் துறக்க கூடாது அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சோ வேதங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறவை இறைவனால் அறிவிக்கப்பட்ட சட்டங்கள். சோ அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே செயல்படுத்த வேண்டும். சோ இதனால என்ன நம்மளுக்கு அப்படின்னா, நம்மை நம்மளுடைய ஆத்மாக்கள் தூய்மை ஆகின்றன. நாம் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு
நமக்கு வந்து நம்மை வந்து இவை அழைத்து செல்கின்றன. இந்த யாகங்கள், தானங்கள், தவங்கள் எல்லாமே. ஹரே கிருஷ்ணா. ஏதான் யபிது கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச கர்த்தவ்யானீதி மே பார்த்த நிச்சிதம் மதம் உத்தமம். இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். சோ எப்படிப்பட்ட யாகங்கள், தானங்கள், தவங்கள் செய்யப்படணும் அப்படின்னா எந்தவித பற்றுமே இருக்கக்கூடாது. சோ நமக்காக நம்ம செல்பிஷா ஏதாவது வேண்டிக்கிட்டு யாகம் செய்வதை தவிர்க்கணும். அதை வந்து பற்றுதலின்றி எந்த அட்டாச்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. லோக சேமத்திற்காக செய்யப்பட வேண்டும். ஆச்சாரியர்கள் எல்லாம் வந்து யாகங்கள் செய்கின்றார்கள் இல்லைங்களா? நம்ம இந்த கோவிட் சமயத்துல நிறைய கோயில்கள்ல கூட யாகங்கள் செய்தாங்க. எதுக்காக? உலக நன்மைக்காக செய்தார்கள். சோ அதுல எந்த பற்றும் கிடையாது. லோக சேமம் மட்டும்தான் முக்கியமாக கருதப்பட்டது. லோகா சமஸ்தோ சுகினோ பவந்து அப்படின்னு லோக சேமத்திற்காக செய்யப்பட்டது. அதுல இருந்து ஆச்சாரியர்கள் ஏதாவது பலனை எதிர்பார்த்தார்களா? இல்ல. சோ அவங்களுக்கு எந்த பலனும் தேவை இருக்கவில்லை. இது என்னுடைய கடமை. இந்த உலக மக்களை காக்கணும் அப்படின்னு அதுக்காக செய்யப்பட்டது. அது வந்து ஒரு கடமையாக செய்தார்கள். பிதாவின் மகனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். அப்போ யாகங்கள், தானங்கள், தவங்கள் இதெல்லாம் பற்றதிலின்றி செய்யப்பட வேண்டும். ஒரு கடமையாக நினைத்து செய்யணும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. பிரபு 7 வரலையா? 7th ஸ்லோகம் வரலையா? இல்ல இல்ல மாதாஜி. ஓகே. இப்போ இங்க ஒரு டேப்லெட் காலம் கொடுத்திருக்காங்க. இல்யூஷன். பிரபு இது நம்மளுக்கு வேணாம் பிரபு. பின்னாடி போயிடுங்க. நெக்ஸ்ட் போயிடுங்க. 7, 8, 9 பிரபு அந்த 7, 8, 9 தான் அங்க இருக்கு பாருங்க. சோ நான் அந்த புக்கை பார்த்துதான் படிக்கணும். பாருங்க 18.7, 8, 9 இருக்கு. நியத்தஸ்ய து சந்நியாஸ கர்மணோ நோபவத்யதே மோகாத்தஸ்ய பரித்யாகஸ் தாமஸ பரிகீர்த்தித. இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது? இல்யூஷனை பத்தி சொல்கிறது. விதிக்கப்பட்ட கடமைகளை என்றும் துறக்க கூடாது. விதிக்கப்பட்ட கடமைகள்லாம் நமக்கு என்னன்னு தெரியும் இல்லைங்களா? சோ பிராமணர்களுக்கு என்று ஒரு கடமை, சத்திரியர்களுக்கு என்று ஒரு கடமை, வைசியர்களுக்கு என்று ஒரு கடமை, சூத்திரர்களுக்கு என்று ஒரு கடமை. சோ இந்த கடமைகளை வந்து நாம் என்றுமே துறக்க கூடாது. அதே மாதிரி ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த தந்தைக்கு ஒரு கடமை, தாய்க்கு ஒரு கடமை இல்லைங்களா? பிள்ளைகளுக்கும் ஒரு கடமை. அவங்களோட கடமையை வந்து சரிவர செய்யணும். அதை வந்து செய்யாமல் தவிர்த்து விடக்கூடாது. ஆனால் மயக்கத்தால், இல்யூஷனால ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால் அத்தகு துறவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அர்ஜுனர் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொன்னாரு, நான் வந்து இவர்களை கொல்லுவதால் எனக்கு பாவம் வந்துரும், அதனால நான் வந்து போர் செய்ய மாட்டேன், நான் காட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னாரு. சோ சத்திரியனுடைய கடமையிலிருந்து தவறி ஒரு சன்னியாசியின் கடமையை வந்து அவர் ஏற்க துணிந்தார். அப்போ அவர் வந்து பாவச் செயல்களை செய்தவராவார். அவருடைய கடமையை தவறியவராவார். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. இல்யூஷன்னால, மயக்கத்தினால, இக்னரன்ஸ்னால வந்து அவர் வந்து அந்த மாதிரி முடிவெடுத்தார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது? துமிக்கத்யேவ யத் கர்ம காய க்லேச பயாச்சயே சக்ருத்வா ராஜசம் தியாகம் நைவ தியாக பலம் லபேத். செய்ய வேண்டிய கடமைகளை தொல்லை நிறைந்தவை என்றோ பயத்தினாலோ யாரொருவன் துறக்கின்றானோ அவன் ரஜோகுணத்தில் இருப்பவனாக கூறப்படுகின்றன. சோ நமக்கு செயல்கள் செய்யும் போது கண்டிப்பாக இடைஞ்சல்கள், தடங்கல்கள் வரத்தான் செய்யும். சோ இது எல்லாம் இடைஞ்சல் வரும், தடங்கள் வரும் அப்படின்னு செய்வதை யார் தவிர்க்கிறார்களோ அவர்கள் எந்த குணத்திலே இருக்கிறார்கள்? அவர்கள் வந்து ரஜோகுணத்திலே இருக்கிறார்கள். சோ இந்த மாதிரி செயல்கள் துறவின் உயர்ச்சி நிலைக்கு ஒருவனை கொண்டு செல்வது இல்லை. இவர்கள் வந்து ஆன்மீக முன்னேற்றம் அடைவது என்பது இல்லை அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அடுத்தது 9வது ஸ்லோகம். காரியமித்யேவ யத் கர்ம
நியதம் கிரியதேர்ஜுன சங்கம் த்யக்த்வா பலம் சைவ சத்யாக சாத்விகோ மத. அர்ஜுனா, ஆனால் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக மட்டுமே தனக்கு விதிக்கப்பட்ட கடமையை பலன்களுக்கான எல்லா பற்றையும் துறந்து செய்பவனுடைய துறவு சத்வகுணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சோ செய்யப்பட வேண்டும் என நம்மளுக்கு என்ன பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸோ அதை எப்படி செய்யறாங்க, எந்த அட்டாச்மெண்ட்டும் இல்லாம பற்றின்றி செய்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய துறவு எந்த குணத்திலே இருக்கிறது? குட்னஸ்ல இருக்கிறது, அதாவது சத்வகுணத்திலே இருக்கிறது. சோ பேஷன் அப்படின்னா ரஜோகுணம், இக்னோரன்ஸ் அப்படின்னா தமஸ், குட்னஸ் அப்படிங்கறதா சத்வகுணம். ஹரே கிருஷ்ணா. பஞ்சைதானி மகாபாகோ காரணானி நிபோத மே சாங்கியே கிருத்தாந்தே ப்ரோக்தா நீ சத்யே சர்வ கர்மணாம் அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச பிரதிக்விதம் விபிஸ்தாச பிரதக்ஷேஷ்டா தைவம் சைவாத்ர பஞ்சமம். இந்த 2 ஸ்லோகங்களும் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை இப்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். சோ எந்த செயல்கள் செய்யணும் அப்படின்னா கூட அதற்கு 5 முக்கியமான படிநிலைகள் உள்ளன, அந்த காரணங்கள் இருக்கின்றன. அந்த காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன், நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்றார். செயலுக்கான இடம், அந்த 5 என்னென்ன அப்படின்னு இப்ப சொல்ல போறார். ஃபர்ஸ்ட் ஒன், செயலுக்கான இடம், அதாவது களம், அதாவது நம்முடைய உடல்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்கள். இப்போ இங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிளேஸ் கொடுத்திருக்காங்க. சோ செயலுக்கான இடம் அப்படிங்கறத இந்த இடமா கூட நம்ம வச்சுக்கலாம். செய்பவன் யார்? இங்க இருக்கிற பீப்புள் எல்லாருமே. சோ பல்வேறு புலன்கள், இவங்களுக்கு யார் ஹெல்ப் பண்றா? அவங்களுடைய கைகள், கால்கள், கண்கள் அப்படிங்கிற அவங்களுடைய எல்லா புலன்களும் ஹெல்ப் பண்ணுது. பலதரப்பட்ட முயற்சிகள், இவற்றையெல்லாம் இங்க கொண்டு வந்து சேர்க்கணும், அப்படி செயல்கள் செய்யணும் அப்படின்னா அவங்க அதுக்கு எவ்வளவோ முயற்சிகள் எல்லாம் செய்திருப்பார்கள். சோ இவ்வளவும் செஞ்சும் கூட யாருடைய சாங்ஷன் வேணும், லெட்டர் வேணும் அப்படின்னா பரமாத்மா. சோ பகவானோட அனுமதி இல்லாமல் எந்த ஒரு செயலும் நடக்காது. சோ நான் தான் செய்யறேன், நான் தான் எல்லாத்துக்கும் கர்த்தா அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். சோ இந்த 5 காரணங்கள் இருந்தால் மட்டுமே ஒரு செயல் செய்யப்படுகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயக பஷ்யத் யக்ருத புத்தித் வானஸ பஷ்யதி துர்மதி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. சோ யார் தன்னையே காரணமாக நினைச்சிட்டு இருக்காங்களோ அவர்களுக்கு அந்த உண்மையாக உள்ள விஷயங்கள் எதுவுமே உள்ளது உள்ளபடி தெரியாது. அவர்கள் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அறியாமையிலே இருக்கிறார்கள். என்னாலதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால அவர்களுக்கு உண்மை விளங்க போவது கிடையாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஞானம் நேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சங்கிரக. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் ஒரு செயலை தூண்டுபவை. நம்ம ஒரு செயல் செய்ய போறோம் இன்னைக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு எங்கேயாவது போறோம், கோயிலுக்கு போறோம், இல்ல எங்கேயாவது போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு 3 விஷயங்கள் தேவைப்படுகிறது. அந்த செயலை செய்வதற்கு ஊக்குவிக்கிறது.
சோ உற்சாகப்படுத்துகிறது, கிரியா யோக்கியாக செயலாற்றுகிறது. அது என்ன 3 அப்படின்னு கேட்டா அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். சோ இந்த 3ம் செயலை ஒரு செயலை செய்வதற்கு தூண்டுகிறது, நம்மை உற்சாகப்படுத்துகிறது. அப்போ செய்வதற்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா நம்முடைய புலன்கள், செயல், செய்பவன். இந்த 3ம் செயலை உண்டாக்குபவை. அந்த செயலை உண்டாக்குகின்ற 3ம் இந்த 3ம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நாட்டம், நாட்டம்னு கூட சொல்லலாம். செயலை தூண்டுபவை நாட்டம். செயலை செய்வதற்கு நாட்டம் தேவை. எண்ணுவது, உணர்வது, விரும்புவது. சோ இதையெல்லாம் நம்பிக்கைக்குரிய அறிவு அப்படின்னு சொல்லலாம். நாட்டம் பிளஸ் செயலாற்றுபவன், இது ரெண்டும் சேர்ந்து புலன்களின் உதவியால் செயல் நடைபெறுகிறது. அதாவது நாட்டம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், செயலை தூண்டுபவை பிளஸ் செயலாற்றுபவன். சோ இவங்க 2 பேரும் சேர்ந்து புலன்கள், சோ கைகால்கள், இப்ப ஃபுட்பால் விளையாடணும் அப்படின்னு ஆசைப்படுறான் அப்படின்னா அவனுடைய கைகால்கள் தான் அவனுக்கு உதவி செய்யணும் அந்த செயலை செய்து முடிப்பதற்கு. சோ அதனால புலன்களின் உதவியால் செயல் நடைபெறுகிறது. ஆனா இந்த புலன்களுக்கெல்லாம் மையமாக இருப்பது மனம். ஹரே கிருஷ்ணா. சுய மதிப்பீட்டு நேரம். இப்போ நம்ம இனிமே பார்க்க போற ஸ்லைட்ஸ்க்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்திருப்பாங்க. சோ நம்ம எந்த கேட்டகிரியில வரோம் அப்படின்னு அந்த கேட்டகிரி நம்பரை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா பின்னாடி ஃபைனல் லிஸ்ட் இருக்கும். நம்ம சத்துவ குணத்தில் இருக்கோமா, ரஜோ குணத்தில் இருக்கோமா அப்படிங்கறதெல்லாம் அங்க இருக்கும். 1க்கு மிக குறைவானது மற்றும் 3 இருந்தா மிகவும் உயர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நீங்க செய்யுங்க, இது ஒண்ணும் கம்பல்சரி கிடையாது. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த ஸ்லைட்ஸ், இந்த இதுக்கு பின்னாடி தெரியறதா 3 அப்படின்னு தெரியறது, 2 அப்படின்னு தெரியறது, 1 அப்படின்னு தெரியறது. சோ இதுல நம்ம 3ல எதுல இருக்கோம் அப்படிங்கறத ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். சோ நான் முதலே சொல்லிட்டேன், இது கம்பல்சரி கிடையாதுன்னு சொல்லிட்டேன். சோ இப்போ இந்த 4 ஸ்லோகங்கள் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். ஞானம் கர்ம சகர்த்தா ச த்ரிதைவ குணவேதத ரோச்யதே குணசங்கேனே யாதவத் ச்ருணுதான்யபி சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யயம் ஈசதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம் ப்ருதக்வேன து யஜ்ஞானம் நானாபாவான் ப்ருதக்விதான் வேத்தி சர்வேஷு பூதேஷு தஜ்ஞானம் வித்தி ராஜசம் யத்து கிருஷ்ணத்வத் ஏகஸ்மின் கார்யோசக்தம் அகைதுகம் அதத்வார்த்துத்வத் அல்பம் சதத்தாமசம் உதாகிருதம். இந்த 4 ஸ்லோகங்களும் ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு பகவான் சொல்றாரு. சோ 3 குணங்கள் நம்மளுக்கு தெரியும். சத்துவ குணம், ரஜோ குணம், தமோ குணம். அத பேஸ் பண்ணி அறிவை 3 விதமாக பிரிக்கலாம், செயலை 3 விதமாக பிரிக்கலாம், செய்பவனையும் 3 விதமாக பிரிக்கலாம். அத நான் இப்ப சொல்றேன், கேளு அப்படின்னு பகவான் சொல்றார். சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் 20ல உயிர்வாளிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்வகுணத்தில் இருக்கும் அறிவாகும். சோ நம்ம உயிர்வாளிகள் நிறைய இருக்கு. காகங்கள், பறவைகள், மிருகங்கள், மனிதர்கள் எல்லாமே உயிர்வாளிகள் தான். எண்ணற்ற நிறைய உருவங்கள் இந்த மாதிரி பிரிக்கப்பட்டிருக்கு. ஸ்பீசிஸ் டிஸ்கிரிமினேஷன் இருக்கு இல்லைங்களா? இனங்கள், பறவை இனங்கள், மிருக இனங்கள், மனித இனங்கள், 84 லட்சம் உயிர்வாளிகள் இருக்கின்றோம். சோ இந்த மாதிரி இருக்கின்றவர்களை நீ நாய், நீ பூனை, நீ மனிதன் அப்படின்னு யார் பிரிச்சு பாப்பா? நம்ம எல்லாம் பிரிச்சு பார்ப்போம். ஆனா ஞானிகள் என்ன பண்ணுவாங்க? பண்டிதா சமதர்ஷினக அப்படின்னு நம்ம பார்த்திருக்கிறோம். எல்லோருடைய மனதிலும் பகவான்
பரமாத்மாவாக இருப்பதை மட்டுமே அவர்கள் காண்கின்றார்கள். பறவையாகவோ மனிதனாகவோ மிருகமாகவோ நாயாகவோ அவங்களுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. சோ ஆன்மீக இயற்கையாக அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாகனா அதுதான் அர்த்தம். சோ அவர்களுடைய மனதிலே பகவான் இருப்பதை பார்க்கின்றார். சோ அவங்களுக்கு எந்த டிஸ்கிரிமினேஷனும் கிடையாது. அப்படிப்பட்ட அறிவு யாருக்கு இருக்கிறதோ அவர் சத்துவகுணத்திலே இருக்கிறார். அவருடைய அறிவு சத்துவகுணத்திலே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது, எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாளிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நம்ம எல்லாம் அப்படிதான் பாக்குறோம் இல்லைங்களா? நாயா பாக்குறோம், பூனையை பூனையா பாக்குறோம், பறவைகளை பறவையா பாக்குறோம், மனிதர்களை மனிதர்களாக பார்க்கின்றோம். சோ இந்த மாதிரி யார் பார்க்கின்றார்களோ அப்படிப்பட்ட அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். சோ தேர்ட் ஒன், எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுக்கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆத்மா இருக்கிறது, உடல் வேற ஆத்மா வேற அப்படிங்கிற உண்மை எல்லாம் இவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியாது. இவர்கள் அஞ்ஞானத்திலே இருக்கின்றார்கள். சோ அதனால அந்த செயல்களில் எல்லாம் இவர்களுக்கு பற்று கிடையாது. இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாது. அவங்களுடைய அறிவு எப்படிப்பட்ட அறிவாக இருக்கிறது? தமோ குணத்திலே இருக்கின்ற அறிவாக சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. நியதம் சங்கரஹிதம் அராகத்வே சதக்ருதம் அஃபலப்ரே சுனு கர்ம யத்தத் சாத்விகமுச்யதே யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேன வா புனः கிரியதே பகுசுலாயாசம் தத்ராஜசம் உதாக்ருதம் அனுபந்தம் சயம் ஹிம்சாம் அனவேஷ்ய ச பௌருஷம் மோகாத் ஆராப்யதே கர்ம யத்தத் தாமசமுச்யதே. சோ இந்த 3 ஸ்லோகங்களும் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தா, பொருள் இயற்கையின் முறைகளில் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். சோ அறிவை பத்தி 3 சொல்லிட்டார். 3 வகையான அறிவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இப்போ செயல்கள் 3 வகையா எப்படி இருக்கும் பொருள் இயற்கையின் அடிப்படையில், அதாவது இந்த பௌதீக உலகிலே அப்படின்னு இப்ப சொல்ல போறாரு. சோ எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் என்று சொல்லப்படுகின்றது. சோ எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டது, அதாவது டிசிப்ளின்டா, காலையில 4 மணிக்கு எந்திரிக்கணும்னா எந்திரிச்சிடணும். சோ அது நம்ம ஒரு வாழ்க்கையில ஒரு டிசிப்ளின்டா வச்சுட்டு இருக்கோம். நம்மளுடைய செயல்கள் எல்லாமே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. பற்றின்றி, சோ அவர் ரொம்ப யார் மேலையும் எது மேலையும் பற்று வச்சுக்கிறது கிடையாது. சோ விருப்பு வெறுப்பின்றி, அவர்களுக்கு எது நடந்தாலும் சரி எதுவுமே ரொம்ப இஷ்டப்பட மாட்டாங்க, வெறுக்கவும் மாட்டாங்க. பலனை எதிர்பார்க்காமல் எது நடந்தாலும் சரி, வெற்றி வந்தாலும் சரி தோல்வி வந்தாலும் சரி அது பகவானுடைய கிஃப்ட் அது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. சோ அந்த மாதிரி செய்யப்படுகிறதோ அது சத்வகுணத்தின் செயல் என்று சொல்லப்படுகிறது. சோ அவர்கள் சத்வகுணத்திலே இருக்கின்றார்கள். சோ அந்த சத்வகுணத்திற்கு ஏற்பவே அவர்கள் செயல்கள் செய்கின்றார்கள். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. சோ எதையாவது வேண்டிக் கொண்டு, நம்ம பார்த்தோம் இரண்யகசிபு என்ன பண்ணினார், தேவர்களை எல்லாம் கொல்லுவதற்காக பிரம்மாவிடம் வேண்டிக் கொண்டு தவம் இருந்தார் இல்லைங்களா? அந்த மாதிரி தங்களுடைய ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சி செய்கின்றார்கள். அகங்காரத்தோடு நான் எனது அப்படிங்கிற அந்த பால்சிகோ ஜாஸ்தியா இருக்கு. அவர்கள் எல்லோருமே செய்கின்ற செயல்கள் எந்த குணத்தினால் செய்யப்படுகின்றன? ரஜோகுணத்தினால் செய்யப்படுகின்றன. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோகுணத்தில் செயலாக கூறப்படுகிறது. நம்ம பார்த்திருக்கிறோம், தமோகுணத்தில் இருக்கின்றவர்கள் அந்த 4 டிசிப்ளின்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
சோ அந்த மாதிரி இருக்கின்றவர்கள் செய்கின்ற செயல்கள் அவர்களுக்கு மட்டுமில்ல, அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு, சமுதாயத்தில் இருக்கின்றவர்களுக்கு எல்லோத்துக்குமே துன்பத்தை தான் கொடுக்கும். ஆனா அதை பத்தின கவலை எல்லாம் அவர்களுக்கு கிடையாது. இப்ப என்ன பண்ணுவாங்க, குடிக்க கூடாது, போதைப் பொருட்களை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா அதை அவங்க கேட்க மாட்டாங்க. விதிகளை புறக்கணித்து அவர்கள் அதை கண்டிப்பா செய்வாங்க. அவங்க ஒரு மயக்கத்திலேயே இருப்பார்கள். சோ இந்த மாதிரி இருக்கின்ற செயல்கள் எல்லாமே தமோ குணத்தினால் செய்யப்படுகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. ஹரே கிருஷ்ணா. முக்த சங்கோன கம்பாதி கிருயுத்யுக்ஹாஸ சமன்விதக சித்தயத் சித்தயோர் நிர்விகார கர்த்தா சாத்விக உச்யதே ராகி கர்ம ஃபல பிரேப்சுர் லுப்தோ ஹிம்சாத்மகோ சுசி ஹர்ஷ சோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்தித அயுக்த பிராக்ருதஸ்தப்த சடோனைக்ஸ்ருதோலச விஷாதி தீர்க்கசூத்ரீச கர்த்தா தாமச உச்யதே. இந்த 3 ஸ்லோகங்களும் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். எவன் ஒருவன் பொருளியற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள். சோ தொழிலாளர்களையும் செயல் செய்பவர்கள். சோ இந்த 3 வகையா பிரிச்சிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, சோ நம்ம எல்லாருமே இயற்கை குணங்களோட தொடர்புகளோட தான் இருக்கிறோம். சத்துவகுணம் இருக்கிறது, ரஜோகுணம் இருக்கிறது, தமோ குணம் இருக்கிறது. இந்த 3 குணங்களும் நம்மை ஆட்டுவித்துக் கொண்டே இருக்கின்றது. ஆனா இந்த 3 குணங்களையும் தள்ளி வைத்து விட்டு அந்த 3 குணங்களையும் ரொம்ப தப்பித்து விட்டாங்க. அந்த 3 குணங்கள் கிட்ட தப்பிச்சிடுறாங்க. யாரு அப்படின்னா ஆச்சாரியர்கள் தான் அந்த மாதிரி இருக்க முடியும். அவர்களுக்கு அகங்காரம் இல்லை, நான் எனது அப்படிங்கிற அந்த ஃபால்ஸ் ஈகோ கிடையாது. அவர்கள் எப்பவுமே உற்சாகத்தோட மன உறுதியுடன் என்ன செய்து கொண்டிருப்பார்கள், பக்தி தொண்டுதான் செய்து கொண்டிருப்பார்கள். வெற்றி தோல்விகளை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். சோ வெற்றி வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, எல்லாமே அவர்களுக்கு சமம் தான். வெற்றி வந்தா ரொம்ப குதிப்போம், நம்ம தோல்வி வந்தா துவண்டு போயிடுவோம். ஆனா அந்த மாதிரி குணங்கள் எல்லாம் அவர்களுக்கு கிடையாது. அந்த மாதிரி இருக்கின்ற செயல்படுபவர்கள் சத்துவகுணத்திலே இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது, எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சோ நம்ம உழைப்பின் பலன், ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன், நம்ம ஒரு ஆசை வருகிறது, அதை நிறைவேற்றிக் கொள்வதற்காக முயற்சிகள் செய்கின்றோம். சோ அதுக்காக நம்ம என்ன பண்றோம், பலநோக்கு செயல்கள் பல செய்து அந்த பொருள் மேல பற்றுதல் வருகிறது. சோ அந்த பலனை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு யாகங்கள் செய்கின்றார்கள், இல்லைன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க, இல்லைன்னா ஸ்கூல் கட்டுறாங்க அப்படின்னா அதனுடைய புண்ணிய பலன்கள் எல்லாம் எனக்கும் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்குமே சேர வேண்டும் அப்படின்னு பற்று ஜாஸ்தி. அந்த பலன்களை அனுபவிக்கணும் அப்படிங்கிற விருப்பம் ஜாஸ்தி. சோ அந்த பேராசையினாலே எப்போதும் பொறாமையுடன் நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷப்படாம அடுத்தவனை பார்த்து அவங்கிட்ட இருக்கிறது நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு அந்த பொறாமையோட இருந்து தூய்மையின்றி, சோ அந்த மாதிரி பொறாமையான குணங்கள் எல்லாம் வந்துச்சுனாவே நம்ம மனது களங்கம் நிறைந்ததாக மாறிவிடுகின்றது. சோ இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றான். இன்பம் வந்தா ரொம்ப சந்தோஷப்படுறது, துன்பம் வந்தா ரொம்ப கஷ்டப்படுறது, துவண்டு போவது. அந்த மாதிரி இருக்கின்றவர்கள் ரஜோகுணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அடுத்தது, எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு எதெல்லாம் சாஸ்திரம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுதோ அதையெல்லாம் அவன் செய்யறான். பௌதீகவாதியாக, சோ பௌதீகத்தில் இருக்கின்றவர்கள் புலன் நுகர்ச்சிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. தன்னுடைய புலன்களை திருப்திப்படுத்துவதுதான் இந்த வாழ்க்கையின் நோக்கம் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப பிடிவாதக்காரனாக இருப்பார்கள். யாரு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏமாற்றுபவனாக, சோ மத்தவங்களை ஏமாத்தி பிழைக்கிறதையே வாழ்க்கையா வச்சிருப்பாங்க. பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, மத்தவங்களை இன்சல்ட் பண்றதுல அவனை மாதிரி வேற யாரும் இருக்க முடியாது. சோம்பேறியாக, சோ ஒரு செயலை 1/2 மணி நேரத்துல செஞ்சு முடிச்சிடலாம்னா அவன் 2 மணி நேரம் ஆகும் செஞ்சு முடிக்க.
எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக, சோ உற்சாகமே இல்லாம ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டு ஏக்கத்துல அந்த மாதிரி இருக்கிறவன். காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ, சோ எதை செஞ்சாலும் ரொம்ப லேட்டா தான் செய்வான். அதே மாதிரி தூங்குறது கூட நம்ம வந்து 6 மணி நேரம் தான் தூங்கணும்னா அவன் 10 மணி நேரம் தூங்குவான். சோ இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் தமோ குணத்தில் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. பொருள் இயற்கையின் முறையில் அடிப்படையில் 3 வகை நுண்ணறிவு. ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்லோகம் பார்த்திடலாம். 29, 30, 31 4 ஸ்லோகங்கள். புத்தேர் பேதம் த்ருதேஷைவ புனதஸ்திரிவிதம் சுணு प्रोच्यमानामशेषेण पृथक्त्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयोभये बन्धं मोक्षं स या वेत्ति बुद्धि सा पार्थ सात्विकी यया धर्ममधर्मं च कार्यं सा कार्यमेव च अयदावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी अधर्मं धर्ममिदिया मन्यते तामसावृता सत्वार्थान् विपरीतांश्च बुद्धिसा पार्थ तामसी. இந்த 4 ஸ்லோகங்கள் நுண்ணறிவை பற்றி சொல்கின்றது. 3 வகையான நுண்ணறிவுகள். இன்டெலிஜென்ஸ். பிரித்தாவின் மகனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்வகுணத்தில் இருப்பதாகும். சோ எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு அவருக்கு தெரிந்திருக்கின்றது. அவருடைய அறிவிற்கு சத்தியகுணத்திலே இருக்கின்றவர்களுக்கு. சோ பயப்படத்தக்கது எதுக்கெல்லாம் பயந்து ஆகணுமோ, இப்போ அதர்மமா நடக்கணும்னா பயந்துதான் ஆகணும். பயப்படத்தகாதது, ஒரு சன்னியாசி காட்டிலே தனியாக வாழ்வதற்கு பயப்படக்கூடாது. சோ அந்த மாதிரி பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, நம்ம எந்த கர்மங்கள் செய்கின்றோம், சோ இத எதெல்லாம் நம்மை இந்த பௌதீக உலகத்திலே பந்தப்படுத்துகிறது, எதெல்லாம் விடுதலை செய்கின்றது. அகர்மா செஞ்சா நம்மளுக்கு விடுதலை, லிபரேஷன். கர்மா வெறும் விகர்மா செஞ்சா அவை நம்மை பந்தப்படுத்திவிடும். சோ அகர்மா விகர்மா எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ அத மாதிரி பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது. எந்த செயல்கள் செய்தாலுமே பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்கிறது அகர்மா. சோ அது நம்மை விளைவுகளுக்கு உட்படுத்தாது. பாவ புண்ணியங்கள் நம்மை சேராது. மற்ற எல்லா செயல்களுமே பகவானுக்கு அர்ப்பணிக்காம நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாமே நம்மை இந்த உலகத்தோடு பந்தப்படுத்தும். சோ நம்ம கட்டுண்ட சூழ்களாக, கண்டிஷன்டு சோல்ஸா மாறிடுவோம். சோ ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும். அடுத்தது, பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கின்றது. சோ எது தர்மம் எது அதர்மம்னே தெரியல, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு கூட தெரியல. சோ இந்த மாதிரி வேறுபாட்டை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா அவர்களுடைய புத்தி எந்த மாதிரி இருக்கிறது, ரஜோகுணத்திலே இருக்கின்றது. அடுத்தது, அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகும். இவங்க ரொம்ப மோசம். எதெல்லாம் தர்மமோ அதெல்லாம் இவர்களுக்கு அதர்மமாக தெரிகிறது. ஆனா எதெல்லாம் அதர்மமோ அதெல்லாம் இவங்களுக்கு தர்மமாக தெரிகிறது. சோ இந்த மாதிரி அவர்கள் வைஸ் வர்சாவாதான் திங்க் பண்றாங்க. அவங்களுடைய புத்தி எப்படி இருக்கிறது அப்படின்னா தமோ குணத்தில் இருக்கின்றது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லி இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. திருத்யா யயா தாரயதே மனப்பிராணேந்திரிய கிரியா யோகேன வ்யபிசாரிண்யா த்ருதி சா பார்த்த சாத்விகி यया तु धर्म कामार्तान् धृत्या तारयदेऽर्जुन प्रसङ्गेन फलाकाङ्क्षी धृति सा पार्थ राजसी यया स्वप्नं भयं शोकं विषादं मदमेव च न विद्युर्मेधात्री सा पार्थ तामसी. இந்த 3 ஸ்லோகங்களும் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம்.
பிரித்தாவின் மைந்தனே, பொருள் இயற்கையின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள் வந்து 3 வகை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பிரித்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். உடைக்க முடியாது அப்படின்னா அவங்க வந்து மேற்கொண்ட விதிகளை வந்து உடைக்க மாட்டாங்க. உடைக்காம அதை வந்து ஃபாலோ பண்றதுல வந்து ரொம்ப வந்து இதுவா இருப்பாங்க, கான்சென்ட்ரேட்டடா இருப்பாங்க. யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவது. யோக பயிற்சி, யோகங்கள் பல செய்யலாம். கர்ம யோகம் செய்யலாம், ஞான யோகம் செய்யலாம். இப்ப வந்து அஷ்டாங்க யோகம் செய்ய முடியாது, அதை தியான யோகம் செய்யலாம், பக்தி யோகம் செய்யலாம். இந்த யோக பயிற்சியினால் பாதுகாக்கப்படுவது. மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவது. மனதை கட்டுப்படுத்துகிறது, நம்முடைய வாழ்க்கை முறைகளை கட்டுப்படுத்துகிறது. நம்முடைய புலன்கள், கண்கள், காதுகள், கைகள், கால்களுக்கு இது புலன்களின் இயக்கத்தை எல்லாம் கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி யாருக்கு இருக்கிறதோ அது வந்து சத்துவகுணத்தின் மன உறுதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அந்த மாதிரி ஒரு தவம் மாதிரி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த போக்கஸ் வந்து ரொம்ப குவித்து வைத்திருக்கின்றார்கள். அவங்க ஒரு கோலை பிக்ஸ் பண்ணிட்டு அதை அடைவதற்காக அவர்கள் வந்து மன உறுதியோடு அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த உறுதிக்குதான் அவ்யபிசாரிண்ய அப்படின்னு சொல்லப்படுகிறது. வேற எந்த செயல்களும் செய்யாமல் அந்த போக்கஸ மட்டுமே பாயிண்ட் பண்ணி அதை நோக்கியே முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அந்த கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். சோ அப்படிப்பட்டவர்களுடைய குணம் சத்துவ குணத்திலே இருக்கின்றது. அப்போ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த மன உறுதியின் மூலம் அறம், பொருள் மற்றும் இன்பம், சோ இது மேலதான் வந்து அவர்களுக்கு பற்றுதல் ஜாஸ்தி. இங்க என்ன அப்படின்னா, சத்வகுணத்திலே இருப்பவர்களுக்கு கிருஷ்ணரை வந்து அடைவதுதான் நோக்கமாக இருக்கிறது. ஆனா இங்கே இருக்கின்றவர்களுக்கு என்ன நோக்கமாக இருக்கிறது? அறத்தின் மேலும் பொருள் மற்றும் இன்பத்தின் மேல வந்து அவங்களுக்கு ஆசை ஜாஸ்தியாக இருக்கிறது, பற்று ஜாஸ்தியாக இருக்கிறது. சோ இதை அடைவதற்கு அவர்கள் வந்து செயல்கள் செய்து அதிலே வந்து முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். இவங்க கிருஷ்ண பக்திக்கு முன்னேறாங்க. இவங்க தங்களுடைய அந்த பலநோக்கு செயல்களுக்காக வந்து அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். இந்த மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்ததாக சொல்லப்படுகிறது. சோ அடுத்தது, பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத, இதுதான் அவங்களோட வாழ்க்கையாவே இருக்குது. கனவு காண்றது, பயப்படுறது, கவலைப்படுறது, வருத்தமா இருக்கிறது, ஒரு இல்யூஷன்லயே இருக்கிறது. சோ இதை தவிர அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. இதுக்குள்ளேயே அவர்கள் வந்து உழன்று கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுடைய மன உறுதி தமோ குணத்திலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. சோ இவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றமே இல்லாமல், ஆன்மீக முன்னேற்றமே இல்ல, பௌதிக முன்னேற்றம் கூட கிடையாது உங்களுடைய வாழ்க்கையில. ஹரே கிருஷ்ணா. சுகம் விதானிம் த்ரிவிதம் ஸ்ருணு மே பரதர்ஷப அப்யாசாத்ரமதே யத்ர துகாந்தம் ச நிகச்சதி யத்ததக்ரே விஷமிவ பரிணாமே அம்ருதோபமம் தத்சுகம் சாத்விகம் ப்ரோக்த ஆத்மபுத்தி பிரசாஜதம் விஷயேந்திரியதம் ஸ்யோகாத் யத்ததக்ரே மிருதோபமம் பரிணாமே விஷமிவ தத்சுகம் ராஜசம்ஸ்மிருதிம் யதக்ரே சானுபந்தேச சுகம் மோகானமாத்மனக நித்ராலஸ்ய பிரமாதோத்தம் தத்தாமசமுதாகிருதம். சோ இந்த 4 ஸ்லோகங்கள் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். பொருள் இயற்கையின் முறையில் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி. சோ 3 வகையான மகிழ்ச்சி எப்படிப்பட்டது, யார் யாரெல்லாம் சத்துவகுணத்திலே இருக்கின்றவர்கள் எப்படி மகிழ்ச்சி அடைகிறார்கள், எது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது, மற்றவர்களுக்கு எது மகிழ்ச்சியை தருகிறது அப்படின்னு பகவான் இப்ப சொல்ல போகிறார். ஆரம்பத்தில் விஷத்தை போன்றும்
இறுதியில் அமிர்தத்தை போன்றதோ. தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆரம்பத்துல இப்ப 4 மணிக்கு எந்திரிங்க, 4:30 மணிக்கு எந்திரிங்க, கொஞ்சம் ஜபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு அது எப்படி இருக்கும்? விஷம் மாதிரி இருக்கும் இல்லைங்களா? நம்ம அதை விரும்ப மாட்டோம். ஆனா அது கடைசியில எப்படி இருக்கும்? அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் அது எப்படி இருக்கும்னா அமிர்தத்தை போன்று இனிக்கும். சோ ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருப்பது, அப்புறம் இறுதியிலே அமிர்தத்தை போன்று இனிக்கிறது. எப்படி அந்த பெரிய நெல்லிக்காயை ஃபர்ஸ்ட் சாப்பிடும் போது துவர்க்கும், அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி குடிச்சோம்னா இனிக்கும். அதே மாதிரிதான் மூத்தோர் சொல்லும் முழு நெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். அதே மாதிரிதான் நல்ல விஷயங்கள் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அதை பழக்கப்படுத்தி கொண்டு விட்டால் அது நம்மளுக்கு மிக பெரிய நன்மையை கொடுக்கும். அது அமிர்தத்தை போன்று நம்மளுக்கு நன்மை பயக்கும். அது நம்மை தன்னுணர்விற்கு நான் யார், கடவுள் யார், நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா, எனக்கும் பகவானுக்கும் என்ன சம்பந்தம், நான் ஏன் பகவானை பிரிந்து வந்தேன், நான் இந்த உலகிற்கு வந்ததன் நோக்கம் என்ன அப்படின்னு அந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம் நம்மளுக்கு ஏற்படுத்தும். அது சத்வகுணத்திலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கங்களை நாம் வளர்த்து கொண்டால் அது நம்மளுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த சுகம் புலன்களுக்கும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று இருந்தாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. சோ புலன்களுக்கும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால், ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு கரெக்டான எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இந்த காலத்து காதல் கதையை நம்ம எடுத்துக்கலாம். சோ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சீக்கிரமே காதல் வந்துருது. ஆனா அது ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கிறது? ரொம்ப அமிர்தம் போல அவர்களுக்கு சுவைக்கிறது. ஆனா பின்னாடி என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தா அவர்களுக்கு அதுவே கசப்பாகி விடுகிறது. சோ அதே மாதிரி விஷமாகி விடுகின்றது. அதே சுகம் முதல்ல ரொம்ப அமிர்தத்தை போன்று இனித்தது, இப்போ என்ன ஆச்சு? கடைசியில அது கசக்கின்றது. இது எப்படி அப்படின்னு கேட்டா எதனால அப்படின்னா அவர்களுடைய ரஜோகுணத்தினால் அது இந்த மாதிரி மாறி விடுகின்றது. சோ அடுத்தது தன்னுணர்வை காண இயலாத, ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற, உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சோ எதெல்லாம் வேண்டான்னு சொல்றோமோ அதையெல்லாம் அவர்கள் செய்கின்றார்கள். அதனால அவர்கள் இறுதி வரை அவர்கள் அந்த இல்யூஷன்லயே, அந்த மயக்க நிலையிலேயே தான் இருக்கின்றார்கள். அதை தாண்டி அவர்களுக்கு வேற வெளியில வர தெரியல. இப்படிப்பட்டவர்களுடைய குணம் அந்த சுகம் தமோ குணத்தில் இருக்கின்றது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. ஹரே கிருஷ்ணா. நீங்க இப்ப எல்லாம் அந்த மார்க் போட்டு பார்த்திருப்பீங்க. சோ 18க்கு பக்கத்துல இருந்தீங்கன்னா தம்ஸ் அப் பண்ணிருக்காங்க. அப்புறம் 6க்கு அருகில் இருந்தா தம்ஸ் டவுன் பண்ணிருக்காங்க. 12க்கு அருகில் இருந்தா நீங்க இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எதுவும் சொல்ல தேவையில்லை, இது உங்களுக்காக. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பிரபு அடுத்தது போய் ஏன் 20 வருது? இப்போ ஏதாவது விளக்கம் சொல்லியிருக்காங்களா? இல்லையே பிரபு. இது அது ரெண்டும் வேணாம்னு நினைக்கிறேன் பிரபு. இப்ப நம்ம இங்க வந்துட்டோம், 37க்கு வந்துட்டோம், அப்புறம் 20 போகிறது. 41 41 பார்க்கலாம். இப்போ பிராமண க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாம் சபரந்தவ கர்மாணி பிரவிபக்தானி ஸ்வபாவ பரவைகுணை சமோதமஸ்தபசௌஷம் சாந்திராஜமேவ ச ஞான விஜ்ஞானமாஸ்திக்யம் பிரகர்ம ஸ்வபாவஜம் சௌர்யம் தேஜோ கிருதித்தாஸ்யம் யுக்தே சாப்யபலாயனம் தானமீஸ்வர பாவஸ்ச சாத்ரம் கர்ம ஸ்வபாவஜம்
ऋषि पौरस्य वाणिज्यं वैश्य कर्म स्वभावजं परिचर्यात्मकं कर्म சூத்ரஸ்யாவி ஸ்வபாவஜம். சோ பொருளியற்கையின் முறையில் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள் நம்மளுக்கு தெரியும். 4 ஆசிரமங்கள் என்னென்னு நம்ம பார்த்திருக்கோம். இதை மறுபடியும் பகவான் வலியுறுத்தி சொல்கிறார். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகிறார்கள். சோ ஃபர்ஸ்ட் டிவிஷன் என்ன அப்படின்னு கேட்டா பிராமணர்கள். சோ அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவருடைய குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன அப்படின்னா ரொம்ப அமைதியானவர்கள், செல்ஃப் கண்ட்ரோல் ஜாஸ்தி, தவம், சோ அவர்கள் தவத்திலே ஈடுபடுகிறார்கள், தூய்மையாக இருப்பார்கள், உள்ள தூய்மையும் இருக்கு, உடல் தூய்மையும் இருக்கு. அது எப்படி நம்மளுக்கு தெரியும்? உடல் தூய்மை அப்படிங்கிறது டெய்லி குளிச்சு தூய்மையான ஆடைகளை அணிவதனாலே, உள்ள தூய்மை அப்படிங்கிறது சாண்ட் பண்றதுனாலே, பகவானுடைய நாமக்களை ஜபிப்பதினாலே. சகிப்புத்தன்மை, சோ அவர்களுக்கு கோபம் ஜாஸ்தி வராது, எதுவுமே சகிச்சுட்டு போயிடுவாங்க அவங்க. நேர்மையானவர்கள், ஹானஸ்டா இருப்பாங்க. அறிவு நிறைந்தவர்கள், பகுத்தறிவு, எது தர்மம் எது அதர்மம் அப்படின்னு பகுத்தறியக்கூடியவர்கள். ஆத்திகம், சோ கடவுள் நம்பிக்கை மிக்கவர்கள். சோ இந்த இயற்கை தன்மைகளிலே பிராமணர்கள் இருக்கின்றார்கள். சோ ஃபர்ஸ்ட் டிவிஷன். அடுத்தது எப்படி அப்படின்னா சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். சோ ஒரு சத்திரியனா இருக்கணும் அப்படின்னா இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு பகவான் சொல்றார். சூரத்தனம் இருக்கணும். சோ அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு எப்படி பயிற்சி கொடுப்பார்கள்? முதல் காலத்துல எல்லாம் காட்டுக்கு போவாங்க. காட்டுக்கு போய் ஒரு புலியோட அவர்கள் சண்டை செய்யலாம். சோ நேருக்கு நேராக அந்த கொடிய விலங்குகளுடன் அவர்கள் சண்டை செய்து அந்த அளவுக்கு பயந்து ஓடி வந்துடக்கூடாது. ஓடி வந்தா அவன் சத்திரியனே கிடையாது. சோ அந்த மாதிரி வலிமை உடையவர்களாக, பயமே இல்லாமல் இருக்கணும், சூரத்தனத்தோட இருக்கணும். சோ வலிமை மிக்கவர்களாக. வலிமைனா என்ன? இவர்கள் எப்படிப்பட்ட வலிமை வாய்ந்தவர்கள்? தன்னை விட பலமில்லாதவர்களை காக்கும் பலசாலிகளாக இவர்கள் வலிமை மிக்கவர்களாக இருக்க வேண்டும். மன உறுதி, எடுத்த காரியத்திலே இருந்து பின்வாங்காமல் அதை செய்து முடிப்பது வரைக்கும் அவர்கள் அதே உறுதியோடு இருக்கணும். வளமை அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் செல்வம் இல்லைங்களா? அடுத்தது போரில் தைரியம். சோ போர் பார்த்த உடனே நடுங்கி உட்கார்ந்துட்டா அவன் சத்திரியனே கிடையாது. என்ன ஆனாலும் பரவாயில்லை, நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க, ஒரு சத்திரியனுக்கு நாட்டை காப்பது, அப்புறம் நாட்டு மக்களை காப்பது, இதுதான் அவர்களுடைய கடமை. அதை தைரியமாக செய்ய வேண்டும். கொடை, தன்னிடம் ஒரு ராஜாவா இருந்தா நிறைய பேர் தானங்கள் கேட்டு வருவார்கள். அவங்களுக்கெல்லாம் வேண்டியதை செய்து கொடுப்பதற்கு ஏற்ற மாதிரி ஐஸ்வர்யங்கள் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். சோ ஆளும் தன்மை, சோ அட்மினிஸ்ட்ரேஷன்ல அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் எல்லாம் அவங்களுக்கு இருக்கணும். சோ இதெல்லாம் தான் ஒரு சத்திரியர்களுடைய சுபாவம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. அடுத்தது 44 என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். இப்ப வைசியர்கள் என்பவர்கள் யார்? யாரெல்லாம் விவசாயம் செய்கின்றார்களோ, பசுக்களை பராமரிக்கின்றார்களோ, வியாபாரம் செய்கின்றார்களோ அவர்களை எல்லாம் வைசியர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். அடுத்தது போர்த்துவன், உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வது. சோ ரொம்ப கடுமையான வேலைகள் எல்லாம் இந்த 3 பேர்த்துக்கும் செய்து அவர்கள் ஹெல்ப்பா இருப்பாங்க. சோ கடும் உழைப்பாளிகளாக இருப்பார்கள். இது சூத்திரர்களுடைய சுபாவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ பகவான் யாரையுமே கீழே போடல. இவங்க பெரியவங்க, இவங்க சின்னவங்க அப்படின்னு ஒரு நாளும் பகவான் சொன்னதே கிடையாது. சோ அவங்களுடைய சுபாவத்திற்கு ஏற்ற மாதிரிதான் அவரவர்களுடைய தொழிலை நம்ம செலக்ட் பண்றோம். இப்போ ஒரு டாக்டர் ஆகுறோம், என்ஜினியர் ஆகுறாங்க, ஆர்கிடெக்ட் ஆகுறாங்க, பைலட் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுடைய சுபாவம் தான் அதை தீர்மானிக்கிறது. ஜாதி அப்படிங்கறதெல்லாம் பகவான் ஏற்படுத்தியது கிடையாது, அதற்கப்புறமா மக்களால் ஏற்படுத்தப்பட்டதுதான். சோ அத இப்ப மிஸ்லீட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அது சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா.
यद प्रवृत्तिर्भूतानां येन सर्वम् इदं तदं स्वकर्मणा तम् अप्यच्च சித்திம் விந்ததி மாணவ. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாளிகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். சோ அவங்களுக்கு எந்த கடமை விதிக்கப்பட்டிருக்கிறதோ, இப்ப பிராமணர்களுக்கு என்ன கடமை? வேதங்களை கற்றல், அதை கற்பித்தல். சோ அடுத்தது சத்திரியர்களுக்கு என்ன கடமை? போர் செய்வது, நாட்டை காப்பது, அட்மினிஸ்ட்ரேஷன், இது எல்லாமே. அப்போ இவங்களுக்கு என்ன கடமை? வியாபாரம் செய்வது, பசுக்களை பராமரிப்பது வைசியர்களுடைய கடமை. சோ கடுமையான வேலைகள் அந்த மாதிரி எல்லாம் செய்வது சூத்திரர்களுடைய கடமை. சோ யார் எல்லா உயிர்வாளிகளிடமிருந்து தோன்றினோம்? நமக்கு யார் பீஜம், விதையளிக்கும் தந்தையாக யார் இருந்தார்? பகவான் தான். நம்ம பகவான் கிட்ட இருந்துதான் தோன்றினோம். யார் எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறார்? பகவான் தான். காற்றை போல இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பரவி இருக்கிறார். சோ அந்த பகவானை வணங்குவது எதற்கு சமம்? அப்படி நம்மளுடைய கடமைகளை சரிவர செய்து கொண்டிருந்தாலே அந்த பகவானை வணங்கியதற்கு சமம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அப்படி நம்மளுடைய கடமைகளை, அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பர்ஃபெக்டா செஞ்சுட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு எதை கொடுக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு மனதின் பக்குவத்தை ஏற்படுத்தும். அதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ ஒரு அம்மா ரொம்ப ஆபீஸ் கோயிங், அவங்க போய் இந்த மாதிரி கேக்குறாங்க, எனக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் இந்த மாதிரி கடுமையா உழைக்கிறேன், ஆனா எனக்கு இந்த ஸ்லோகம் சொல்றதுக்கு இதுக்கெல்லாம் எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு யார்கிட்ட? பரமாச்சாரியர் கிட்ட, காஞ்சி பரமாச்சாரியர் கிட்ட போய் கேட்கும் போது, நீ உன்னோட கடமைகளை சரிவர செய்து கொண்டே ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே இரு, கிருஷ்ணநாமத்தை சொல்லிக்கிட்டே இரு, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ அவரவர்களுடைய கடமைகளை சரிவர செய்தாலே போதும், அதை பகவானை வணங்குவதற்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ணா. श्रेयांस्तव धर्मो विगुण परधर्मास्वनुष्ठितात् स्वभावनियतं धर्म कुर्वन्नाप्नोति किल्बिषम्. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவது இல்லை. ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள். சோ இங்க நம்ம பாக்குறோம், யார் சீக்கிரமா மரம் ஏற முடியும்? இந்த பிக்சர்ல பாருங்க, நம்மளுக்கு நல்லா தெரியும் மங்கி தான் ஏற முடியும் இல்லைங்களா? யானையினுடைய சுபாவம் மரம் மேல ஏறுறது கிடையாது. சோ அதே மாதிரிதான் நம்ம சுபாவத்திற்கு ஏற்பதான் நம்ம தொழில் செய்கின்றோம், நம்மளுடைய அந்த கெரியரை செலக்ட் பண்றோம். சோ மற்றவரது கடமையை ஏற்று, அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன சொன்னார்? நான் போர் செய்ய மாட்டேன், இதனால எனக்கு பாவம் ஏற்படும், நான் போர் செய்யாம காட்டுக்கு போய் தவம் செய்யறேன் சொல்லும் போது பகவான் அதை மறுத்து சொல்லிட்டார். நீ அந்த மாதிரி செய்யக்கூடாது அர்ஜுனா, அது உனக்கு ஏற்றதல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. நீ உன்னுடைய கடமையில அப்படி இப்படி கொஞ்சம் இருந்தா கூட பரவாயில்ல, நீ உன்னோட கடமையை மட்டும்தான் செய்யணும். அடுத்தவர்களுடைய கடமை, அதாவது சன்னியாசிகளுடைய கடமை தவம் செய்வது, அந்த கடமையை, அடுத்தவர்களுடைய கடமையை போய் நீ பர்ஃபெக்டா செஞ்சாலும் அது தப்புதான், அப்படி அது அசுர குணம் அப்படின்னு சொல்லிட்டாரு பகவான். சோ அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. உனக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமையோ அதை மட்டுமே நீ செய். அத அதுல பிளஸ் ஆர் மைனஸ் இருந்தா பரவாயில்லை, அதுதான் சிறந்தது. அடுத்தவர்களுடைய கடமையை நீ செய்வதற்கு போகக்கூடாது. ஒரு பிராமணர் போய் சத்திரியருடைய கடமையை செய்ய முடியுமா? சத்திரியர் ஒரு பிராமணருடைய கடமையை செய்ய முடியுமா? முடியாது. அதுதான் இங்க பகவான் சொல்றாரு. ஒரு இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள், நம்மளுடைய சுபாவத்திற்கு ஏற்ப, நம்முடைய குணங்களுக்கு ஏற்ப அந்த கடமைகள் நம்மளுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி செய்யும் போது அந்த பாவ விளைவுகள் நம்மை சேராது. இல்ல அப்படின்னா அடுத்தவர்களுடைய கடமையை எடுத்துக்கிட்டு பர்ஃபெக்டா செஞ்சா கூட அது நாம் நம்மளுடைய கடமையிலிருந்து தவறி விடுகின்றோம், அது நம்மை பாவச் செயலுக்கு இட்டு செல்லும். ஹரே கிருஷ்ணா. அசக்த புத்தி சர்வத்ர ஜிஜாத்மா விகதஸ்புகக
நைஸ்கர்மிய சித்திம் பரமாம் சம்யாசேனாதி கச்சதி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதீக சுகத்தையும் புறக்கணிக்க கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். சோ யாருக்கெல்லாம் செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கோ, யாருக்கு டிட்டாச்சா இருக்கிறாங்களோ லைஃப்ல, எல்லாமே தற்காலிகமானது, பகவான் மட்டுமே சத் அப்படின்னு யாருக்கு தெரிகிறதோ, எதிலுமே பற்றில்லாமல் இருக்கின்றார்களோ, எந்த மெட்டீரியல் டிசையர்ஸும் அங்க மனசுல கொஞ்சம் கூட கிடையாது, அதை அப்படியே பௌதிக சுகங்கள் எல்லாம் தற்காலிகமானது, நீர்க்குமிழி பலன்களை கொடுக்கக்கூடியது, அந்த சுகங்கள் எல்லாம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டதோ அப்படியே அது ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு யாருக்கு தெரிகிறதோ, அந்த உண்மை புரிகிறதோ, அவர்கள் துறவை பயிற்சி செய்கிறார்கள், சந்நியாசத்தை பயிற்சி செய்கிறார்கள். அதனால அவர்கள் அகர்மா செய்கின்றார்கள். அதனால அவர்களுக்கு பாவ விளைவுகளே ஏற்படுவது கிடையாது, அதிலே இருந்து விடுதலை அடைகிறார்கள். அவர்கள் செய்வது எல்லாமே அகர்மா. சோ மிக உயர்ந்த பக்குவ நிலையை அவர்கள் அடைகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. ब्रह्मभूत प्रसन्नात्मा न सोऽसति न काङ्क्षति समसर्वेषु भूतेषु மத்பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். சோ அவங்களுடைய நிலை, அந்த மகாத்மாக்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ யாரெல்லாம் பற்றின்று செயல்கள் செய்கின்றார்களோ, யாருக்கெல்லாம் பலநோக்கு செயல்களில் பற்றில்லையோ, அந்த மாதிரி இருக்கின்ற மகாத்மாக்கள் தெய்வீகமான நிலை பெற்றவன். சோ அவர்கள் டிவைன் ஸ்டேட்ல இருக்காங்க. அப்படி அவர்கள் பகவானை உணர்ந்து கொள்கிறார்கள். தங்களுடைய மனதிலே பரமாத்மா இருக்கின்றார் அப்படின்னு அவர்கள் பகவானை உணர்ந்து கொண்டவனாலே அவர்கள் ஆனந்தம் மிக்கவர்களாக இருக்கின்றார்கள். இந்த உலகிலேயே இருந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் ஆன்மீக இன்பத்தை அனுபவிக்கின்றார்கள். அவர்களுக்கு எந்த கவலையுமே கிடையாது, எதுக்காகவும் கவலைப்படுவது கிடையாது. எதையும் அடைய வேண்டும், இதை அடுத்த வருஷத்துக்குள்ள இதை நான் வாங்கிடணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் நம்மளுக்கு தான், அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. எது மேலையும் ஆசையும் கிடையாது. எல்லா உயிர்வாழிகள் பாருங்க, இங்க எல்லாம் எத்தனை உயிர்வாழிகள் இருக்குது, எல்லாத்தையுமே எப்படி பார்க்கிறார்கள், இதை புலியாக, கொக்காக, சிங்கமாக அப்படியெல்லாம் பார்க்கறது கிடையாது. எல்லாருடைய மனதிலும் பகவான் பரமாத்மாவாக இருக்கிறார் அப்படிங்கிற அந்த நோக்கிலேதான் அவர்கள் பார்க்கின்றார்கள். சோ இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் தூய பக்தி தொண்டை செய்கின்றார்கள் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்றார். பக்த்யா மாம் அபிஜானாதி யாவான்யஸ்ஸாஸ்மி தத்வதக ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். சோ எது ஹையஸ்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம ஒரு கர்மயோகம், தியான யோகம், அஷ்டாங்க யோகம், இது எல்லாவற்றிலும் சிறந்தது எது அப்படின்னா பக்தி யோகம் தான் நம்ம பார்த்தோம். அந்த பக்தி யோகம் செய்வதனால் மட்டுமே, அது எப்படிப்பட்ட பக்தி? அனன்ய பக்தி. சோ பகவானுடைய திருப்திக்காகவே வாழ்ற அந்த அனன்ய பக்தி செய்தா, அப்போ பகவானை முழுமுதற் கடவுளாக, சோ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக, பரமபுருஷனாக அவரை உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ அப்படி உணர்ந்து கொண்டவர்கள் அந்த பக்தி செய்யும் போது அவர்கள் அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னா, பகவானுடைய அந்த திருநாடு கோலோக விருந்தாவனத்திற்கு போவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. சோ இதுதான் ஒரு மகாத்மாக்களுடைய குவாலிட்டிஸ் அப்படின்னு இந்த 3 ஸ்லோகங்களும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. சர்வ கர்மாண்யபி சதா குர்வாணோ மத்வயா பாஸ்ரயக மத்ப்ரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம்.
எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். சோ இங்க பாக்குறோம் யாரு, பிரபுபாதா. அவர் செய்த தியாகங்கள் நமக்கு ரொம்ப கண்ணீரை வரவழைக்கும். அவர் 70 வயசுல அவர் எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செய்தார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ அவர் எந்த விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும், எங்க இருந்தாலும் சரி, என்ன செயல்கள் செய்து கொண்டிருந்தாலும் சரி, யாருடைய பார்வையின் கீழ் இருக்கிறாங்க, பகவானுடைய அந்த பாதுகாப்பின் கீழே, அந்த ப்ரொடெக்டிவ் அந்த சர்க்கிள்ல அவர் இருக்கிறார். பாதுகாப்பின் கீழ் பகவானுடைய கருணை பார்வையின் கீழே இருக்கிறார். அதனால அவர்கள் என்றுமே அழிவடைவதில்லை, பகவானுடைய திருநாட்டை அடைவார்கள் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மை அபோர்ட் பை மை கிரேஸ் அப்படிங்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. மத் சித்த சர்ப்ப துர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அதசேத்வமகங்காரான் நஷ்டோஷ்யசி வினஷ்யசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வில் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். சோ பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம். காசஸ் ஆஃப் ஆல் காசஸ். இந்த உண்மை ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்தா, பகவானுடைய கருணை இருந்தா, அவங்களுக்கு இந்த கட்டுண்ட பௌதீக வாழ்க்கையிலே, இந்த பௌதீகத்திலே மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம வாங்கிட்டு நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நமக்கு நிறைய தடங்கல்கள் ஏற்படும். அந்த தடங்கல்களை எல்லாம் பகவான் மேல இருக்கிற பக்தியினாலே நம்ம அதை ஈஸியா கடந்து போய்விடலாம். ஆனால் அந்த உணர்வு இல்லாமல் அகங்காரத்துடன் நான் எனது அப்படின்னு அந்த ஃபால்ஸ் ஈகோ இருந்துச்சு அப்படின்னா, பகவான் சொல்றத கேட்காம இருந்தோம் அப்படின்னா நீ அழிந்து விடுவாய். பகவான் ரொம்ப ஒரு இதுவா பேசுறது. இந்த 700 ஸ்லோகத்துல இது ஒரு ஸ்லோகம் தான். மத்த இடத்துல எல்லாம் உன் இஷ்டம், நீ செய்யி, நீ டிசைட் பண்ணு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இந்த ஒரு ஸ்லோகம் இந்த மாதிரி சொல்றார். சோ அப்ப அது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். சோ பகவானோட கருணையினாலேயே ஒரு புல் அசையணும் அப்படின்னா கூட பகவானுடைய அந்த கருணை இருக்கணும். அவருடைய அந்த சாங்ஷன் இருந்தா மட்டும்தான் எல்லா காரியங்களுமே நடக்கும். சோ அப்படி இருக்கும்போது பகவான் மேல நம்பிக்கை இருக்கிறவர்கள் இந்த பௌதீக வாழ்க்கையிலே நம்ம வெற்றி பெற முடியும் பகவானுடைய பக்தியினாலே. ஆனா பகவான் மேல பக்தி இல்லாம நம்ம நான் தான் எல்லாத்துக்கும் கர்த்தா அப்படின்னு அவர் சொல்வதை எல்லாம் கேட்காமல் நம்ம இஷ்டத்துக்கு நடந்தோம் அப்படின்னா அது நம்மை அழிவு பாதைக்கே இட்டு செல்லும். ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹ்ருதேஷ ஜுனதிஷ்டதி பிரமாயன் சர்வபூதானி யந்த்ராரூடாணி மாயையா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாளிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழிநடத்துகின்றார். சோ நம்மளுடைய இந்த பாடி ஒரு இயந்திரத்திற்கு ஒப்பிடப்படுகிறது. சோ எல்லா உயிர்வாளிகளுடைய உடலும் ஒரு இயந்திரம். சோ இந்த பயணம், இந்த இயந்திரத்தை வைத்துக் கொண்டு நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம், வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்துல யார் நம்மை வழிநடத்தி கொண்டு செல்கின்றார்கள் அப்படின்னு கேட்டா, நம்ம மனசுல இருக்கின்ற முழுமுதற் கடவுள் தான் நம்மை வழிநடத்தி கொண்டு செல்கின்றார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. தம் ஏவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். பரத வழி தோன்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்தியமான இடத்தையும் நீ அடைவாய். சோ அப்படிப்பட்ட கடவுளிடம் அவர்தான் நம்ம மனசிலிருந்து வழிநடத்தி கொண்டு செல்கின்றார். அதனால அவரிடமே நீ சரணடைந்து விடு. அவருடைய கருணை இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? தெய்வீகமான அமைதி கிடைக்கும். நித்தியமான நிரந்தரமான ஒரு இடம் நம்மளுக்கு கிடைக்கும். அது பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனத்தை சென்று அடையலாம். சோ இங்க நம்ம இந்த பிக்சர்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஜெகநாதருக்கு அந்த மன்னர்கள் அந்த இப்ப கூட பாத்தீங்களா இல்லையான்னு தெரியல, ஜெகநாதருடைய அந்த ரத உற்சவத்துல
அந்த ராஜா வந்து அந்த கோல்டன் ப்ரூம் ஸ்டிக்கை வச்சு வந்து அந்த இடத்தை எல்லாம் வந்து சுத்தப்படுத்தி கொண்டிருப்பார்கள். அதை நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா? ஏன் அப்படின்னா அது அவர்களுடைய கடமை. சோ பகவானை வந்து பிரார்த்தனை செய்வது, மக்களை வந்து ஒரு ராஜா வழிநடத்தணும் அப்படின்னா தான் அந்த மாதிரி நடந்து காமிக்கணும். சோ அந்த பார்த்து மக்கள் எல்லோருமே வந்து நடப்பார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பெரிய அம்மாடக்கு அதை தொடர்ந்து போற சின்னடக்கெல்லாம் பார்த்தோம். சோ அந்த மக்கள் மன்னர் எவ்வழி மக்கள் அவ்வழி அப்படின்னு பார்த்தோம். அதேதான் மன்னர் வந்து அதை செய்து காமிச்சிருப்பார். நான் வந்து பகவானுடைய தொண்டன், அவருக்கு வந்து தொண்டுகள் செய்பவன், சர்வைட்டர். சோ சர்வெண்ட், பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுதான் என்னுடைய வாழ்க்கையின் நோக்கம். சோ அதை பார்க்கிற மக்களும் வந்து அதே மாதிரி செய்வார்கள். சோ பகவானிடம் சரணடைகிறார்கள். சோ பகவானை விட மிகப்பெரியவரும் உயர்ந்தவரும் அவருக்கு சமமானவரும் யாருமே இல்லை. நம்மளுடைய எல்லாருமே வந்து பகவானுக்கு சேவை செய்ய பிறந்தவர்கள் தான். ஹரே கிருஷ்ணா. இதி தே ஞானமாக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விந்துஷ்யைதத் அசேஷேன யதேச்சசி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். சோ ரகசியமான ஞானத்தை எல்லாம், எல்லாமே குஹ்யம் இல்லைங்களா? குஹ்யதரம். சோ எல்லாமே மிக மிக ரகசியமானது. சோ இந்த மாதிரி ரகசியமான ஞானத்தை வந்து நான் உனக்கு சொல்லி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார் பகவான். அவருக்கு சொல்ற மாதிரி நமக்கும் சொல்லி இருக்கிறார். சோ இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து, சோ நீ இதை பத்தி யோசனை பண்ணு. யோசனை பண்ணி நீ செய்ய விரும்புவதை செய். இப்போ now the ball is in your court, you decide அப்படின்னு சொல்லிட்டார். முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தார் பகவான்? நீ எழுந்து போரிட தயாராகுன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ கடைசியில இந்த சாப்டர்ல வந்து என்ன சொல்லிட்டார்? நீ டிசைட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டார். அர்ஜுனரை டிசைட் பண்ண சொல்லிட்டார். அதே மாதிரிதான் நம்மளுக்கும் சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். நம்ம அதை கரெக்டா பயன்படுத்தினா நம்ம வந்து ஆன்மீகத்திலே முன்னேற முடியும். அதை தப்பா பயன்படுத்திட்டா நம்ம இந்த கர்ம பந்தனங்கள் செய்து கண்டிஷன் ரிசோல்ஸா மறுபடியும் மறுபடியும் புனரவி ஜனனம் புனரவி மரணம். சோ மறுபடியும் மறுபடியும் பிறப்பி எடுத்து பிறவி பெருங்கடலிலே மாட்டிக்கொள்வோம். சோ அதுதான் நம்மளுக்கு அந்த சுதந்திரத்தை நமக்கும் கொடுத்திருக்கிறார். இப்போ அர்ஜுனருக்கும் கொடுத்திருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசிமே. இதே ஸ்லோகத்தை முன்னாடியும் சொல்லியிருக்கிறார். 9வது சாப்டர்ல சொல்லியிருக்கிறார். ஒரு ஸ்லோகத்தை பகவான் 2 தடவை சொல்றார் அப்படின்னா அது எவ்வளவு முக்கியமான ஸ்லோகமாக இருக்கணும். இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு தடவை புராணத்திலையும் இந்த ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றார் அப்படின்னா, எப்படி அவரை வழிபட வேண்டும் அப்படின்னு அவரே சொல்றார். எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்து அடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். பகவான் சத்தியமே பண்றாரு. நீ கண்டிப்பா என்னை வந்து அடைவாய் அப்படிங்கிறாரு. என்ன பண்ணினா? எப்போதும் என்னை பற்றி நினைத்து, எப்படி ஒரு காதலன் ஒரு காதலியை நினைப்பானோ எப்போதுமே அந்த மாதிரி. எப்போ வந்து ஒரு இளம் தாய் வந்து ஆபீஸ்க்கு போயிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தையே நினைச்சிட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி எனது பக்தனாக ஆகி. சோ பகவானை பற்றி கேட்டு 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 அவர் மேலே ஒரு பற்றையும் அன்பையும் வளர்த்து கொண்டு அவருடைய பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு. சோ இப்ப வந்து அவரை வந்து நம்மளுக்கு ஒரு பற்று வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அவரை வந்து வழிபட ஆரம்பிப்போம். உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. நம்முடைய அந்த பிரார்த்தனைகளை எல்லாம் பகவானுக்கு நம்முடைய வணக்கங்களை எல்லாம் சமர்ப்பிப்போம். இப்படி நீ செய்யும் போது என்னை நீ வந்து அடைவாய் அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறாரு. சோ சந்தேகப்படவே தேவையில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன். சோ பகவானுடைய பிரியமான நண்பன் யாரு? அர்ஜுனன் இல்லைங்களா? சோ அதனால நான் உனக்கு இந்த சத்தியத்தை அளிக்கின்றேன். நான் உனக்கு சத்தியமே பண்ணி தர்றேன் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றார். எந்த கடவுளாவது சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காங்களா? நான் உனக்கு இதை செய்யறேன் அதை செய்யறேன் அப்படின்னு. ஆனால் பகவான் கிருஷ்ணர் பரமபுருஷ பகவான் அவர் நம்மளுக்கு இந்த சத்தியத்தை பண்ணி கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா.
இந்த ஸ்லோகம் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், சாராம்சம் அப்படின்னே சொல்லலாம். இதுதான் வந்து பகவானிடம் எவ்வாறு சரணடைய வேண்டும் அப்படிங்கிறத சொல்ல போகிற ஸ்லோகம். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பஜ அகம் த்வாம் சர்வ பாவேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசக. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. மாசுசக பயப்படாதே அப்படின்னு அர்த்தம். சோ எல்லா விதமான தர்மங்களையும் விட்டுவிட்டு அந்த சாமியை இப்படி கும்பிடலாமா, இந்த சாமியை இப்படி கும்பிடலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா அப்படிங்கிற எல்லாத்தையும் விட்டுடு, என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. ஏன்னா இவரை ஒருத்தரை கும்பிட்டா போதும், எல்லாத்தையும் கும்பிட்டதுக்கு சமம். 30 தேவர்களும் இவருக்குள்ள அடக்கம். சோ தனித்தனியா வந்து கையத்தனியா காலத்தனியா கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே இவருக்குள்ளேயே அடங்கி இருக்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து இவரிடமே வந்து சரணடைந்து விடலாம். சோ எல்லாத்தையும் விட்டுட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. சரணடைஞ்சா என்ன தருவீங்க கிருஷ்ணா அப்படின்னு கேட்டோம்னா, உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன். நம்ம எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருப்போம், அந்த ஜென்மங்களில தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் எல்லாமே மூட்டை மூட்டையாக இருக்கிறது. அந்த பாவங்களை எல்லாம் தீயிலே பட்ட தூசியாக பகவான் வந்து அதை சாம்பலாக்கி விடுகின்றார். நம்ம எப்போ அவரிடம் சரணடையும் போது, உண்மையாக பக்தியோடு நம்பிக்கையோடு சரணடையும் போது. சோ உன்னை அந்த பாவ விளைவுகளிலிருந்து நான் வந்து விடுவிக்கின்றேன். எப்போ நம்ம பாவ விளைவுகள் எல்லாம் நீங்குகிறதோ அப்பதான் நம்ம பக்திக்கு வர முடியும், அப்பதான் நம்ம வந்து ஆன்மீகத்தில் முன்னேற முடியும், பக்தி தொண்டு செய்ய முடியும். சோ அதனால உன்னை பாவ விளைவுகளிலிருந்து விடுவிக்கின்றேன், நீ பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறாரு பகவான். சோ அர்ஜுனருக்கு சொல்ற மாதிரி இதை நம்மளுக்கும் சொல்கின்றார். இந்த மாசூசக அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கீங்க, எங்கேன்னு யாராவது சொல்ல முடியுமா? சாட்ல போடுறீங்களா? உங்களுக்கு ஞாபகம் வருகிறதா? யாராவது ஒருத்தராவது சாட்ல போடணும். டிவோட்டிஸ் விஷ்ணு சகஸ்ர நாமத்துல பார்த்திருக்கீங்களா நரசிம்மம் பிரபுஜி? சரி, நம்ம டெய்டிஸ்ல எங்க பார்த்திருக்கீங்க? விக்கிரகத்துல எங்க பார்த்திருக்கீங்க? நானே பாதி பதிலா சொல்லிட்டேன். ஓகே, நானே சொல்றேன். உங்களுக்கு ஞாபகத்துல வரலன்னு நினைக்கிறேன். நம்ம காஞ்சிபுரத்துக்கு போனோமா, அத்திவரதரை பார்த்தோமா? பாத்தீங்களா இல்லையா? யாராவது ஒருத்தராவது? உப்பிலியப்பன் இல்ல பிரபு, நம்ம அத்திவரதரோட கையில மாசூசக 41 வருஷத்துக்கு அப்புறம் தானே வந்தார் தண்ணிக்குள்ள இருந்து. அவரை தரிசனம் பண்ணினீங்களா இல்லையா தெரியல எனக்கு. எஸ் தாரணி மாதாஜி போட்டிருக்கீங்க. எஸ், அவருடைய கையிலே மாசூசக, அதை பத்தி நிறைய யூடியூப்லயும் இதுலயும் மாசூசகனா இந்த அர்த்தம் அந்த அர்த்தம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா மாசூசக அப்படின்னா பகவான் வந்து நம்ம எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார், பயப்படாதே அப்படின்னு அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். இதம் தே நாதவஸ்காய ந பக்தாய கதாச்சன நாசு சுஸ்ருஷவே வாத்யம் ந சமாம்யோப்யசூயதி. இந்த ரகசியமான ஞானம் தவமில்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்றார் பகவான். இந்த ஞானத்தை இப்போ 700 ஸ்லோகங்கள்ல இவர் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாமே ரகசியமானது. இதை வந்து தவம் இல்லாதவருக்கு, அதாவது நாஸ்திகர்களுக்கு, பக்தி இல்லாதவர்களுக்கு, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கு, சோ இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு, கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவர்கள், அந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு, பொறாமை உள்ளவர்களுக்கு ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ நம்மளும் கூட அந்த மாதிரி இருக்கின்ற ஆள்கிட்ட வந்து பகவானை பத்தி சொன்னா நம்மளை பார்த்தோன்னே இவனுக்கு வேற வேலையே கிடையாது அப்படின்றுவாங்க. வந்துட்டான் அப்படின்னு நம்மளை பார்த்தோன்னே அவங்க முகத்தை திருப்பிப்பாங்க. சோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நாமும் பகவானை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. யயிதம் பரமம் குஹ்யம் மத்பக்தே ஸ்வவிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா
மாம் ஏ வைஷ்யத்ய சம்சயக. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக திரும்பி என்னிடம் வருகின்றான். சோ இந்த மாதிரி ரகசியத்தை வந்து யாருக்கு சொல்லக்கூடாது? ஏத்திஸ்டுக்கு சொல்லக்கூடாது. ஆனா யாருக்கு சொல்லணும்? பக்தர்களிடம் விளக்க வேண்டும். சோ இஸ்கான் அப்படிங்கிற ஒரு தொண்டு நிறுவனத்தை, ஒரு பக்தி நிறுவனத்தை ஆரம்பிச்சு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போய் சொல்லி கொடுத்தார் இல்லைங்களா? யாரு? நம்முடைய ஆச்சாரியர் பிரபுபாதா. சோ இதை வந்து பக்தர்களிடம் அங்கிருக்கிற அந்த எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் வந்து ஹிப்பீஸா இருந்தாங்க, அவர்கள் எல்லாம் பக்தர்களாக மாற்றினார். சோ அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த தூய பக்தி தொண்டு உறுதிப்படுவதோடு அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? பக்தர்களுக்கு பக்தியை சொல்லிக் கொடுத்து கிருஷ்ணரை பற்றி சொல்லி பக்தி தொண்டு செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக என்னிடம் வந்து சேர்வார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. நசதஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்சின்மே பிரிய கிருத்தம பவிதா நசமே தஸ்மான் அந்ய பிரியதரோ புவி. அவனை விட எனக்கு மிக பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியவனான யாரும் ஆகவும் முடியாது அப்படின்னு சொல்றாரு. சோ இப்படி யார் வந்து பக்தியை வந்து பக்தர்களிடம் விளக்குகின்றார்களோ, பகவானை பற்றி எடுத்து சொல்கின்றார்களோ, அப்படிப்பட்டவன் எனக்கு மிகவும் பிரியமான தொண்டன். அவனை விட எனக்கு ரொம்ப பிடிச்சவன் யாருமே கிடையாது இந்த உலகத்துல. அவன்தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிறாரு. அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படிங்கிறாரு. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, பக்தர்களுக்கு நம்ம வந்து பக்தியை வந்து சொல்லி தரலாம், ஏத்திஸ்டுக்கு சொல்லி தரக்கூடாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. அத்யேஸ்ய தேசய இமம் தர்ம்யம் சம்பாதமாவயோ ஞான யக்ஞேன தேனாகம் இஷ்டஸ்யாம் இதி மேமதி. மேலும் இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். சோ இப்போ இது வந்து ஒரு கான்வர்சேஷன் பிட்வீன் பகவான் கிருஷ்ணா அண்ட் அர்ஜுனா இல்லைங்களா? ரெண்டு பேர்த்துக்கும் நடந்த உரையாடல் தான். ஒரு 45 நிமிஷம் குருச்சேத்திர போர்க்களத்துல நடந்த உரையாடல். சோ இந்த புனிதமான உரையாடலை கற்பவன். இப்போ நம்ம எல்லாம் யாரு? அந்த புனிதமான உரையாடலை கற்றுக்கொண்டே இருக்கின்றோம் இஸ்கான் மூலமாக. சோ தன்னுடைய அறிவால் என்னை வழிபடுவான். இப்ப நம்ம எல்லாம் என்னவோ ஆயிடுவோம்? இப்ப வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா பகவானுடைய பக்தர்களாக மாறிவிடுவோம். சோ இவர்கள் அப்படின்னு பகவானை வந்து வழிபட நம்ம ஆரம்பித்து விடுவோம் என்று நான் அறிவிக்கின்றேன் அப்படிங்கிறாரு. பகவானே அறிவிக்கின்றார். சோ நம்ம எல்லாம் கிருஷ்ண பக்தர்களாக மாறிவிடுவோம். பகவானே சொல்லிட்டார். ஹரே கிருஷ்ணா. சத்தாவான் அனுசூயஸ்ய ஸ்ருணுயாத் அபியோ நர சோபி முக்த சுபாங்கலோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மணாம். மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் எதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். சோ யாருக்கு பகவான் மேல 100% நம்பிக்கை இருக்கிறதோ, யாருக்கு வந்து அடுத்தவர்களை பார்த்து பொறாமை இல்லையோ, இதனை கேட்கின்ற யாரொருவன் இதை வந்து கேட்கின்றானோ, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் சோ இந்த சத் சங்கத்தில இருந்து ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை இதையெல்லாம் யார் கேட்கின்றார்களோ அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை விட்டு நீங்குகிறது. அப்போ அவர்கள் வந்து இறந்த பிறகு எங்கே போவாங்க? புண்ணியம் செய்தவர்கள் வாழுகின்ற மங்களகரமான லோகங்களை வந்து அவர்கள் வந்து அடைகின்றார்கள். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச நஷ்ட மோக ஸ்ருதிர் லப்தா த்வத் பிரசாதான் மயாச்யுத ஸ்திதோஸ்மி கத சந்தேக கரிஷ்யே வசனம் தவ. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். சோ அர்ஜுனன் வந்து இப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டார். கிருஷ்ணரை பார்த்து வீழ்ச்சி அடையாதவரே அப்படிங்கிறார். அவர் எதுலையுமே வீழாதவர் இல்லைங்களா?
அவருக்கு எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, எல்லா ஐஸ்வர்யங்கள் நிறைந்தவர், அவர் பரிபூரணமானவர், அவருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ யாருமே கிடையாது. சோ எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தார்? ஃபர்ஸ்ட் சாப்டர்ல மயங்கி கிடந்தார் இல்லைங்களா? அவருடைய கதையை வந்து அவருடைய அந்த வில்லை வந்து கீழே போட்டுட்டு உட்கார்ந்துட்டார் இல்லைங்களா தேர்லயே. இப்போ அவருடைய மயக்கம் நீங்கி விட்டதுன்னு அவரே சொல்றார். உங்களுடைய கருணையினாலே எனக்கு ஒரு தெளிவு பிறந்திருக்கிறது. நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். நான் யார், என்னுடைய கடமை என்ன அப்படிங்கறதெல்லாம் எனக்கு இப்ப தெளிவா தெரியுது. எனக்கு எந்த சந்தேகமும் இப்ப கிடையாது. நான் இதை செய்யணுமா, அதை செய்யணுமா, எனக்கு பாவம் வந்து சேர்ந்துடணுமா அப்படிங்கிற எந்த சந்தேகமும் எனக்கு இல்ல. நான் இப்ப உறுதியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். சோ உங்களுடைய உபதேசங்களின்படி நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு பகவான் கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டார் அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச்ச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய சமகாத்மனக சம்பாதமிமஸ்ரௌ சமத்புதம் ரோமஹர்ஷணசனம் சம்பாதமிமௌஸ்ரௌ அத்புதம் ரோமஹர்ஷணம் வியாசப்ராசாத்ருஜத்வனேதா முக்கியதமம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாட்சாத் கதயத ஸ்வயம். இந்த 2 ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, இப்போ சஞ்சயன் பேசுறார். சஞ்சயன் யாருங்கிறது நீங்க மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். திருதராஷ்டிரருடைய காரியதரசி, தேரோட்டி, எல்லாம் ஆளினால். சோ அவர் எங்க இருக்கிறார்? ஹஸ்தினாபுர அரண்மனையிலே அமர்ந்து கொண்டு குருச்சேத்திர போர்க்களத்திலே என்ன நடக்கிறது அப்படிங்கிறத தூரதிருஷ்டி அப்படிங்கிற அந்த சக்தியை வைத்துக் கொண்டு இங்கே நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் அவருக்கு திருதராஷ்டிரருக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போ அவர்தான் பேசுறார். சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனர் என்று 2 மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். 2 மகாத்மாக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நான் நேரடியாக கேட்க முடிந்தது. அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. அந்த விஷயங்களை கேட்க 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 எனக்கு வந்து கூஸ்பம்ஸ், அதாவது மயிர்கூச்செரிகிறது அப்படின்னு சொல்றார். வியாசரின் கருணையினாலே. யாரு வியாசர்? யாரு? சஞ்சயனுடைய குரு. அவருடைய கருணையினாலேதான் தூரதிருஷ்டி அப்படிங்கிற அந்த சக்தி, எங்கேயோ நடக்கிறத எப்படி லைவ் டெலிகாஸ்ட் பாக்குறோமோ கிரிக்கெட் மேட்ச்ல, அந்த மாதிரி அந்த சக்தி அவருக்கு கிடைத்தது. சோ வியாசரின் கருணையினால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் தாமே நடத்திய மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். சோ 2 பேர்த்துக்கும் நடந்த ரகசியமான கான்வர்சேஷன், அதை என்னால வந்து கேட்க முடிஞ்சது வியாசரோட கருணையினாலே அப்படின்னு வந்து இங்கே வந்து சஞ்சயன் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ராஜ சம்ஸ்ருத்ய சம்பாதமிமத்புதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் ருஷ்யாமீச முகு. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த இந்த அற்புதமான புனிதமான உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பமடைகின்றேன். சோ நமக்கு கூட அப்படிதான். நம்மளுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருந்துச்சுன்னா அதை நினைச்சு நினைச்சு பார்த்து நாமே நமக்குள்ள சிரிச்சுக்குவோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் இங்க ஒரு நிலைமை. யாருக்கு? சஞ்சயனுக்கு. அது எப்படிப்பட்ட அற்புதமானது! பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த உரையாடலை அது யாரும் கேட்க முடியாது, அது ரகசியமானது. அந்த மாதிரி உரையாடலை நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னு அவர் ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்படுகிறார். இதனால் நான் இன்பமடைகின்றேன் அப்படின்னு சொல்றார், சந்தோஷப்படுறார். ஹரே கிருஷ்ணா. இதுதான் வந்து இந்த ஸ்லோகம் 700வது ஸ்லோகம், இந்த 18th சாப்டரோட கடைசி ஸ்லோகம். யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ பூதி த்ருவா நீதிர்மதிர்மம. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் த்ருவா நீதிர்மதிர்மம. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தர தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் த்ருவா நீதிர்மதிர்மம. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும்
அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். சோ யோகிகளுக்கெல்லாம் இறைவன் கிருஷ்ணர் அவர் எல்லா இடத்திலையும் நிறைஞ்சு இருக்கின்றார். அதே மாதிரி அவருடைய ஃப்ரெண்டு வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் வந்து வலிமையும் நிச்சயம் செல்வமும் வெற்றியும் இருக்கும். சோ அசாதாரணமான வலிமையும் இருக்கும், நியாயமும் அங்கே வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கும். சோ இதுதான் என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு இங்கே வந்து சொல்றார். ஹரே கிருஷ்ணா. இந்த 18th சாப்டருடைய ரீகேப், ஃப்ரீடம் ஃப்ரம் பாண்டேஜ் த்ரூ கர்ம யோகா. சோ எப்படியெல்லாம் வந்து இந்த பௌதீக உலகத்திலே இந்த பந்தப்படுத்தப்படாமல் நம்ம வந்து எப்படி லிபரேட் ஆகணும், விடுதலை அடையணும் கர்ம யோகத்தின் மூலமாக அப்படின்னு பகவான் வந்து நம்மளுக்கு சொல்றார். The 5 factors of action, எந்த ஒரு 5 படிக்கட்டுகள், 5 காரணங்கள், ஒவ்வொரு செயல் நடப்பதற்கும் 5 காரணங்கள், அது என்னென்ன அப்படின்னு சொல்றார். எப்படி வந்து 3 modes control everything, அந்த 3 வகையான அந்த ignorance, patient, அப்புறம் வந்து அந்த 3 குணங்கள், அந்த திரிகுணா through வர்ணாசிரம தர்மா. சோ வர்ணாசிரம தர்மம் வந்து எப்படி வந்து நம்மை வந்து புனிதப்படுத்திக் கொள்வதற்கு, நம்முடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்துவதற்கு உதவுகிறது அப்படின்னு சொல்றார். பிரம்மன் பிளாட்ஃபார்ம், கான்பிடென்ஷியல் நாலேஜ், அந்த குஹ்ய தரம் அது என்ன அப்படின்னு ரகசியமான ஞானம் அப்படின்னு சொல்றார். அதன் மூலமாக எப்படி பிரம்மன் பிளாட்ஃபார்முக்கு நம்மை வந்து தெய்வீகமான மனித நிலையிலே இருந்து தெய்வீக நிலையில் உயர்த்தி கொள்வது எப்படி அப்படின்னு சொல்றார். பியூர் பக்தி, ஆக்டிங் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். சோ எப்படி வந்து கிருஷ்ண உணர்வு உள்ளவர்களாக நாம் மாற முடியும் அப்படிங்கிறதையும் பகவான் சர்வ தர்மான் பரித்யஜ்ய, எல்லா விதமான தர்மங்களையும் விட்டு விட்டு என்னிடமே சரணடைவாயாக அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தின் மூலமாக சொன்னார். கன்க்ளூஷன், கடைசியில அந்த கன்க்ளூஷன் ஸ்லோகமும் நம்ம பார்த்தோம். சோ எங்கெல்லாம் பகவான் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் வந்து அர்ஜுனரும் இருப்பார், அங்கே நியாயமும் தர்மமும் வலிமையும் செல்வமும் நிலைத்து இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வந்திருக்கிறாரு. ஒரு நிமிஷம் மாதாஜி. செல்வம் பிரபு, ஹரே கிருஷ்ணா பிரபு, அவரை கோம்போஸ் பண்ணுங்கப்பா. பாலாஜி பிரபு. மாதாஜி நீங்க தான் கோஹோஸ்ட் பண்ண முடியும் மாதாஜி. எங்க இருக்கார்? பிரபு எங்க இருக்கீங்க? இருக்கீங்க. பிரபு கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். பிரபு நீங்க பேசுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாவித்ரி மாதாஜியை பண்ணிட்டு இருக்கீங்க ஹோஸ்ட். அப்படியா? இல்லையே. ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிட்டுமா மாதாஜி? மாதாஜி நீங்க சொல்லிடுங்க மாதாஜி. பிரபு நீங்க